ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குயின் பீஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் கோல்டு காஃப் இருக்கிறவங்க எந்தெந்த பொருள்லாம் போட்டு ஆவி பிடிக்கலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு ஃபீவர் கோல்டு இருந்தாலே கண்டிப்பாக பயம் வரும். இந்த கோவிட்கான ட்ரீட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆவி பிடிக்கிறது தான் சொல்கிறாங்க. நம்ம நேச்சுரலாக என்னென்ன போட்டு ஆவி பிடிக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி அகலமான ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வேப்பையில். இந்த ஆவி பிடிக்கிறது கோல்டு ஃபீவர் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 2 டைம் பிடிக்கலாம். கோல்டு ஃபீவர் எதுவும் இல்லாதவங்க ஒரு நாளைக்கு 1 டைம், இல்லைனா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட பிடிச்சிக்கலாம். கற்பூரவள்ளி இலை 4, துண்ணூற்றி பத்திரி இலை கொஞ்சம். துண்ணூற்றி பத்திரி இலை இல்லாதவங்க இந்த இலையை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாம் சேர்த்துக்கோங்க. கருந்துளசி கொஞ்சம், வெள்ளை துளசி கொஞ்சம், 4 லவங்கப்பூ, லெமன் 1/4 துண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சியை தோல் சீவிட்டு லைட்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு கொஞ்சம், லாஸ்ட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம கடையில் வாங்குகிற மஞ்சத்தூள் அவ்வளோவா பெனிஃபிட் இருக்காது. அதனால் இந்த மாதிரி விரலி மஞ்சள் வாங்கிட்டு அதை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதுலேயே நான் லாஸ்ட்டாக நீலகிரி தைல 2 ட்ராப்ஸ் விடுறேன். நீலகிரி தலை இருக்கிறவங்க நீங்கள் தலையை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொன்னதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதிக்கும் போது அந்த வேப்பிலை வாசம் அப்படியே அடிக்கும். இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சு ஆவி பிடிச்சிக்கலாம். ஆவி பிடிக்கும்போது மூக்கில் மட்டும் இழுக்காதீங்க, வாயிலையும் நல்லா இழுங்க. அப்போ தான் தொண்டையில் இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட குறையும். ஒரு 3-4 நிமிஷம் நல்லா ஆவி பிடிங்க. அப்போ தான் இதில் பெனிஃபிட் இருக்கும். நல்லா இந்த மாதிரி உட்காந்துட்டு ஒரு பெட்ஷீட் எடுத்து ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஆவி பிடிக்கிறதுலேயே பெனிஃபிட் இருக்கும். இந்த மாதிரி ஆவி பிடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு தலைவலி, ஃபீவர், கோல்டு, காஃப் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த கோவிட்லேருந்து தப்பிக்கணும்னா நாம தான் பார்த்துக்கணும். அதனால் இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.